Hi everyone, welcome to my channel. இன்னைக்கு நான் பண்ண போற ரெசிபி பால் பாயாசம். என்னோட ஸ்டைல்ல எப்படி பண்றேன்னு உங்களோட ஷேர் பண்றேன். தேவையான பொருட்கள் பால் 1 லிட்டர், சர்க்கரை 250 grams, ஊற வச்ச பச்சரிசி 2 டேபிள் ஸ்பூன், முந்திரி, திராட்சை, நெய். இப்போ பாலை ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ் பாத்திரமா எடுத்துக்கோங்க. பால் நல்லா சூடாகணும். பால் நல்லா சூடானவுடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. அப்பப்போ நம்ம கரண்டியால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த டைமில் நம்ம ஊற வச்ச பச்சரிசி எடுத்துக்கோங்க, அதை பாலில் ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணிட்டா பால்லேயே அந்த அரிசி வேகணும். ஸோ இதே ப்ராசஸ் அடிக்கடி நம்ம அந்த கரண்டியால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 20 to 25 மினிட்ஸில் நல்லா திக்கன் ஆகிடும். ஸோ இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து வச்ச சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சர்க்கரை ஆட் பண்ணோடனே பாயசம் கொஞ்சம் நீர்க்கும், பட் ஒரு 5-10 மினிட்ஸில் அது திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ அடுத்தது கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சின்ன கடாயை எடுத்துக்கலாம். நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் சூடானவுடனே எடுத்து வச்ச திராட்சை, முந்திரியை போட்டு நல்லா சாட் பண்ணணும். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும். ஸோ எடுத்துகிட்டு அந்த பாயசத்தில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த 1 லிட்டர் பால் பாயசம் ஒரு 4 to 5 பீப்புளுக்கு சர்வ் பண்ணலாம். இப்போ இதை சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ எம்மி பால் பாயசம் ரெடி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், ஹாப்பி குக்கிங்.